அவங்க நத்திங் சொல்லி என்னன்னா இன்னைக்கு வந்து காஃபி குடிக்கலான்னு நடு ரோட்டில் நடந்து வந்தோம். பார்த்தா டொப்புக்கான்னு இந்தா தண்டி மலை, என்னடான்னு திரும்பி பார்த்தா அந்த பக்கம் அங்கா தண்டி புளி. இல்லை நீங்களும் யோசிச்சு பாருங்க, நாங்கள் இருக்கிறது வந்து அதுக்கு இண்டஸ்ட்ரியல் செக்டர். ஆனால் அந்த நேருக்கு இந்த பக்கமும் ஒரு குழி, அந்த பக்கமும் ஒரு குழி. ஏன்னு தெரியுமா? ரோடும் போடல, ஒன்றும் போடல. அதாவது துபாயிலாம் இப்போ தோணுன்னா இப்போ ஒரு 2 நாள்லேயே நம்மளுக்கு வந்து இது காங்கிரீட் போட்டு 2 நாள்லேயே நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் ரெடி ஆகிடும். ஆனால் இங்கே 2 மாதமாக வேலை நடக்குது, நடந்துகிட்டே தான் இருக்குது. நாங்களும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். தினமும் டீ காஃபி குடிக்க நடந்து வந்துட்டு தான் இருக்கும். திடீர்னு பார்த்தா இன்னைக்கு 2 பக்கமும் குழி. எந்த பக்கம் நடந்து போகணுன்னே தெரியல. லாரிக்கார வரவன் இடிச்சுட்டு போகிற மாதிரி போகிறோம். பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம சூஸ் பண்ண ஒரு பொலிட்டிக்கல் பவர் தான். பட் இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம தான் இதுக்கெல்லாம் விழிப்புணர்வு கொண்டு வரணும். இல்லை இது வந்து பொலிட்டிக்ஸ் பேசுகிற மாதிரி கிடையாது, பட் நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னு தெரியுமா? இங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் வாழ்கிறோம் இந்த இடத்துலையே. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு ரோட் ஃபெசிலிட்டி சரியாக இருக்குன்னா எப்படி டே டு டே லைஃப்பை வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியும்? லைக் எல்லாருமே இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க, வேறு ஊரில் இருந்து வந்து. ஸோ சேஃப்டி வேணும். அது மட்டும் இல்லாமல் சுத்தமாக அந்த ஏரியா இருக்கணும். நம்ம தான் சொல்கிறோம் தூய்மை இந்தியான்ட்டு, அதை மாற்றணும் இல்லையா? அதனால தான் இந்த கண்டென்ட்டை பேசிட்டு நீங்கள் காஃபி குடிக்கலான்னு ஒன்றும் இப்போ ஏதோ சொல்லி பிளாக் பண்ண